ஹாய் கைஸ், இது பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் கம்பெனியோட ஒரு ஹோம் தேட்டரு. இந்த ஹோம் தேட்டரில் வந்து என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஊஃபர் ஒர்க் ஆகலை, சப் ஊஃபர் ஒர்க் ஆகலை. அதே மாதிரி ஸ்பீக்கர் லைன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைனில் மட்டும்தான் அவுட்புட் வருது, மற்ற எதுலேயுமே அவுட்புட் வரல. இது வந்து நீங்கள் ஈஸியாக வீட்டிலே சரி பண்ணிடலாம். இதுக்கு வந்து ரொம்பலாம் செலவாகாது. அது மட்டும் இல்லாமல் பொருளுமே உங்களுக்கு ரொம்ப தேவைப்படாது. ஒரு சின்ன சின்ன டூல்ஸை வச்சு அதை நீங்கள் சரி பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். இதை நான் வந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு ரிமூவ் பண்ணியே வச்சிட்டேன். எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு கலட்டி காமிக்கிறேன். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் உங்கள் மதர் போர்டு. இதான் உங்கள் மதர் போர்டு. உங்களுக்கு உங்கள் மதர் போர்டு டிரான்ஸ்ஃபார்மர், ஸ்டெப் டவுன் பண்ணுற டிரான்ஸ்ஃபார்மர் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ நான் சப்ளை கொடுக்குறேன். இந்த போர்டில் வந்து எந்த மாதிரியான ரியாக்ஷன் ஆகுது அப்படிங்கிறத லைவாகவே பாருங்கள். மேக்ஸிமம் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தாலே உங்களுக்கு வந்து ஐசி தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். ஸோ நான் சப்ளை இப்போ உங்களுக்கு வந்து லைவ்லேயே கொடுக்குறேன். இந்த ஐசியில் என்ன மாதிரியான ரியாக்ஷன் நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ நான் சப்ளை கொடுக்குறேன். நீங்கள் அந்த ரியாக்ஷன் மட்டும் தெளிவாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஊஃபர் வந்து இப்போ அந்த ஐசி வந்து எரியுது. பட் ஊஃபர் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகுது, ஆனால் விட்டு விட்டு ஒர்க் ஆகுது. ஆனால் சப்ளை கொடுக்கறதுல கரெக்டாக அந்த ஐசி வந்து மெல்ட் ஆகுது. ஸோ நீங்கள் லைவ்லேயே பார்க்குறீங்க, இதுதான் ஃபால்ட்டு. இதை வந்து ஈஸியாக நீங்கள் வந்து வீட்டிலே சரி பண்ணிடலாம். நீங்கள் கடையில் கொடுத்தீங்கனாலுமே உங்களுக்கு ரேட் வந்து அதிகமாக கேட்பாங்க. ஸோ ஈஸியாக நீங்கள் வீட்டிலே ரெடி பண்ணுறது எப்படி, இந்த ஐசி நீங்கள் எங்கே வாங்கணும், எப்படி கலட்டணும், எந்த டூல்ஸை வச்சு நீங்கள் மாட்டணும், எல்லாத்தையுமே தெளிவாக சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த போர்டை வந்து கலட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து சப்ளைலேருந்து நீங்கள் சப்ளை ஆஃப் பண்ணிவிட்டு ப்ளக்கை உருவிடுங்க. ப்ளக்கை உருவிட்டு தான் கை வைக்கணும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம போர்டில் வந்து கனெக்ட் ஆகிருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஸ்ட்ரிப் மாதிரியான லைன்ஸ் இருக்கும். இதெல்லாம் ஃபஸ்ட்டு கலட்டி விட்டுக்கோங்க. எதில் கலட்டுறீங்க அப்படிங்கிறது வந்து தெளிவாக நோட் பண்ணணும். ஏன்னா அப்போ நீங்கள் ரெண்டாவது மாட்டச்சில் பிரச்சனை ஆயிடும். ஸோ இந்த மாதிரியான லைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே நீங்கள் கையை வச்சு லைட்டாக இந்த மாதிரி அசைச்சிட்டு இழுத்திங்கனால வந்துடும். ஸோ க்ளவுஸ் நான் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, இது நம்ம கையிலேருந்து இருக்கக்கூடிய அந்த மில்லி வோல்ட்டில் கூட இந்த போர்டு வந்து டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் க்ளவுஸ் போட்டுக்கிறது நல்லது தான். ஒரு க்ளவுஸ் இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எந்தெந்த லைனை நம்ம எங்கெங்கேருந்து ரிமூவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து நோட் பண்ணணும், ரொம்ப முக்கியம். ஸோ பாருங்கள், இதான் நம்மளோட மதர் போர்டு. இதில் நம்ம மெல்டன் ஐசியை வந்து நீங்கள் பார்க்க முடியும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஐசி தான் நமக்கு வந்து மெல்ட் ஆனது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியும், அதில் வந்து ஒரு கிராக் மாதிரி விழுந்துருக்கு. இதான் வந்து நமக்கு சப்ளை கொடுக்கறதுல இந்த ஐசியில் வந்து மெல்ட் ஆகுது. ஸோ இந்த ஐசி தான் ஃபால்ட்டு. இந்த ஐசி வந்து மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருந்தால் உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் லைன் வரும். ஸ்பீக்கர் லைன் அவுட்புட்டு, அது ஊஃபருக்கான மெயின் அவுட்புட்டு இந்த ஐசி தான். ஸோ மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃபால்ட்லாம் அந்த ஐசியில் தான் வரும். நீங்கள் கடையில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செலவு ரொம்ப இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக இதை வீட்டிலே சரி பண்ணிடலாம். ஐசி எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ வீடியோவில் போய் தொடர்ந்து பாருங்கள். அந்த ஐசி சேஞ்ச் பண்ணுற வீடியோ நான் காமிக்கிறேன்.